காற்றினில் இவள் குரல் இதழாடும் ஓர் கசல் கார்முகில் பிறை இனில் நூதலாடும் பூங்குழல் பகலிரவாக சுழழுகிறேன் நெருங்கிடும் நேரம் நீ ஒரு நிழலாக நெருங்குகிறேன் இருந்துமே தூரம் நீ அடியாருமே அறியாமலே பறிபோனதே மனமே உயிர் வாழவே இடம் வேண்டுமே நெஞ்சில் எனக்கும் என் கண்ணே என்ன தோணச்ச உன் ஒய்யார புன்னகையில் கண்டுபிடிச்ச என் பெண்ணே உன்னை நினைச்ச உன் கல்லூரும் கண்ண செய்வில் திருவருள் செல்வி திருவலர் தேவி திருமால் மகிழ்வே ஸ்ரீலக்ஷ்மி தினமேமை காக்கும் திரு தொண்டர்மணியே திருஞானவல்லியே ஸ்ரீலக்ஷ்மி பார்க்கடல் செல்வி பங்கஜவல்லி பத்மாசினியே ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே அஷ்டலக்ஷ்மி அருள் பெரும் ஜோதி அழகரின் தேவி அமரர் குல விளக்கே ஸ்ரீலக்ஷ்மி தூயனல் ஜோதி துஷ்ட நிவாரணி தினமெமை காத்திடும் ஸ்ரீலக்ஷ்மி நவநிதியாவும் நல்கிடும் தேவி நாரணன் நங்கை ஸ்ரீலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலை மாமகளே ஆதிலக்ஷ்மி கண்ணி கனியே உன்னை கைவிட மாட்டேன் சத்தியம் சத்தியம் இது சத்தியமே மாலை சூடிய காலை கதிரின் மேலே சத்தியம் சத்தியம் இது சத்தியமே
திவ்ய பாரதி இந்த மணவிழா தமிழ் மாலை மணவிழாவாக நடைபெற இருக்கிறது. இந்த தமிழ் மாலை மணவிழா என்பது தமிழர்களுடைய மணவிழா வாழ்க்கையோடு தொட்டு தொட்டு வரக்கூடியது. இடையில் ஒரு 1000 ஆண்டு காலமாக நின்றுவிட்ட தமிழர் மரபை மீண்டும் ஒரு புதிய எழுச்சியோடு புதிய அழகோடு வந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு அபிஷேக் திவ்ய பாரதியுடைய திருமணம் கூட இத்தகைய தமிழர் பண்பாட்டு திருமண கூறு முறையில் நடைபெற இருக்கிறது. மிக சிறந்த தமிழறிஞர் மு. பணிக்கிரம் ஐயா அவர்களை திருமணத்தை நடத்தி தரும்படி அன்போடு பொதுமக்கள் சார்பாக பொதுமக்கள் வீட்டார் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்த்த ஒப்புக்கொண்டுள்ளார்கள். தமிழ் முறை திருமணம் நம்முடைய திருமணம். தமிழர்கள் நம்முடைய தாய்மொழியையும் நம்முடைய பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் நிலைநிறுத்துகிற நல்ல நாளில் அதற்கு ஏற்றவாறு வாழ்வியல் சிந்தனைகள் நமக்கு வேண்டும் என்பதனால் இந்த உரை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக வருகை தந்துள்ள பெருமக்கள் அனைவரையும் வணங்கி அனைவரும் முதல் வழிபாட்டிற்கு எழுந்து நிற்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். எல்லாரும் எழுந்து நில்லுங்க. அகர முதலாம் ஆதியே போற்றி வளர்மிசை ஏகும் மானடி போற்றி தனக்கு ஓமை இல்லா தகையடி போற்றி. நீங்களும் சொல்லுங்க கலைஞர்களும். என் குணத்து இலங்கும் இறையே போற்றி அமிர்த மலையாம் அருளே போற்றி ஐம்பொறி அடக்கும் ஆற்றலே போற்றி நிறைமொழி அருளும் நிறைவே போற்றி குணமெனும் குன்றே குறியே போற்றி மனத்தில் மாசிலா மணியே போற்றி வாழ்வாங்கு வாழும் வாழ்வே போற்றி அகர முதலாம் ஆதியே போற்றி போற்றி அமர்க. நம்முடைய குடும்பத்திற்கு ஊருக்கு நாட்டுக்கு நட்போடு ஈடுபட்டு தருவோம் என்று உறுதி தரும் முகத்தான் இந்த மணமக்கள் எழுந்து நின்று இந்த தட்டத்தில் இருக்கிற மண்ணை வளர்தூவி வழிபடுமாறு வேண்டுகிறேன். கவி
நான் சொல்றதை சொல்லுங்க. உலகம் வாழ்க. சொல்லுங்க, நீங்க தான். உலகம் வாழ்க, உயர்வுள்ளாக வாழ்க, ஊரே வாழ்க, அனைவரும் வாழ்க. ஊரே வாழ்க, உலகமே வாழ்க, உயரே பெறுக. குடும்பங்களே, இந்த மண்ணில் வாழ்வதற்கு நமக்கான நெறிமுறைகளை வகுத்து தந்தவர்கள் உலகத்தில் எவருக்கும் வீடு எடை சொல்ல முடியாத ஒரு குருவன் தான் இந்த திருவள்ளுவர். நாம் வாழ்க்கையில் மனிதனாக வாழ, அறிஞனாக வாழ, சான்றோனாக வாழ, தெய்வமாக வாழ்வதற்கு நெறிமுறைகள் எல்லாம் எடுத்து முடிகின்றவர் அவர். அவர்தான் சொல்லுவார், திருமணம் என்பது மற்ற மனத்திற்கு வேறுபாடு. மற்ற மனநோக்கு மட்டும் இந்த மனம் இருக்கிறதே ஆயிரக்காலத்து பயிர். இது புகழ் வளர்க்க வேண்டும், பெருமை வளர்க்க வேண்டும். நாம் வாழ்க்கையில் செல்வம் பெற வேண்டும், சிறப்பு பெற வேண்டும், ஆக்கம் பெற வேண்டும், இன்பம் பெற வேண்டும், நிறை பெற வேண்டும் என்றால் நாம் கைக்கொள்கிற வாழ்க்கை முறை அறநெறியோடு இருக்க வேண்டும். நெறி மாறாமல் இருந்தால் அந்த வாழ்க்கை சொல்லும். அதனால் தான் திருவள்ளுவர் அறத்தால் வருவதே என்பவர். அறநிலப்பட்டதே வாழ்க்கை, அறத்தான் வருவதே இருப்போம். ஆகவே நம்ம வாழ்க்கையில் அறநெறியோடு நெருங்குறையோடு நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொன்னார். அவர் வாழ்வாக வாழச் சொன்னால் பேச வேண்டியதை பேச வேண்டும், பேசக்கூடாது பேசக்கூடாது, எண்ண வேண்டியதை எண்ண வேண்டும். அந்த எண்ணத்தால் நமக்கு எழுச்சியை உருவாக்குவது. இந்த மனம் இருக்கிறதே இது தூயதாக இருக்க வேண்டும். தூயதாக இருந்தால் மனத்துக்கள் மாசினாக அழைத்து ஒன்றுமில்லை. பெரிய பெரிய செயல்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய மனத்தை மட்டும் மாசுபடாமல் காக்க வேண்டும். காத்தால் நாம் மனுயாகவும் நாம் பெருமைக்குரிய உயிராக சிறந்து விளங்குவோம். அதனால் தான் அவர் சொன்னால் இந்த மண்ணில் வாழ்வதற்கு வாழ வேண்டிய முறைப்படி நாம் வாழ்வதற்கு மனத்தில் மாசு இல்லாமல் இருக்க வேண்டும். அறிவுடைய பிறவி மனித பிறவி. உலகத்தில் எல்லாருக்கும் அதில் நல்லதை எடுத்துக்கொண்டு நல்லதை நடக்க தெரிய வேண்டும். தீது ஒளி அந்த மனத்தை செல்லை இடத்தால் செல்லவிடாது. தீது ஒளி நன்றிப்பார் என்பவர்களை அந்த அறிவை பயன்படுத்தி தீமையில் இருந்து நாம் சிக்கிக் கொள்ளாமல் அண்ட விடாமல் காத்து நாம் அறிவுடையவர்களாய் விளங்குவதோடு இந்த மனத்தில் மாசு நுழையக்கூடாது. மாசு என்றால் எண்ணற்ற குற்றங்கள் இருக்கின்றன, கணக்கு போட முடியாது. ஆனால் திருவள்ளுவர் நாம சொன்னார், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சு. இந்த 4 அண்டவாதியை சுத்த பகைவர். அழுக்காக இருக்கிறதே பொறாமை. யாரை பற்றி பொறாமைப்படுகிறோம்? நம்முடைய அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, உற்றார் உறவினர்கள் வசதியோடு வளர்த்தோடு வாழ்ந்தால் நமக்கு பொறாமை வருகிறது. அந்த பொறாமை அவர்களை ஒன்றும் செய்யாது. யார் பொறாமைப்படுகிறார்களோ அவர்களைத்தான் அவர். ஆகவே அடுக்காகக்கூடாது. உழைத்து பொருள்களை வேண்டும், பிற பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த வாய் இருக்கிறதே மனிதனுக்கு இறைவன் கொடுத்த கொடை. இதுதான் வாழ்வில் எனப்படுவது யாதொன்றும் தீமைகளாக யாம் கண்டவர்களுடைய எனக்கு வாய்மை இல்லை. அந்த வாய்மை உங்கள் பேச வேண்டும், கடுஞ்சொல் பேசக்கூடாது, இனியரை உடைக்க வேண்டும், பயனுடைய சொற்களை சொல்ல வேண்டும். தவிர குரல் கூறி விடக்கூடாது. குரல் கூறுதல் இருக்கிறதே அது கேட்கிறவருக்கும் நல்லதில்லை, சொல்லுகிறவருக்கும் நல்லதில்லை. ஆகவே அதை விட வேண்டும். அழுக்காது பேராசை கூடாது, அழுக்காது அவாமல் இதுதான் சொல்லும். எல்லாவற்றிலும் மிக மோசமான கோபம். கோபம் குடியை கெடும். அதனால் தான் திருவள்ளுவர் சொன்னான், தன்னைத்தான் காட்டின் சிறந்தார். நாம துன்பமில்லாமல் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். விரும்பினால் சிறந்தவரை அண்டவிடக்கூடாது. சிரத்தை தோழத்து கொண்டவர்
எண்ணிய இடமெல்லாம் நிறைவேறும். அது கோயில் பெருமையுடைய என்றால் நமக்கு வாழ்க்கை முறையை சொல்லி அருளடிப்படி பொருளேற்றி அருளடிப்படி இன்புற்று இரண்டு பேரும் இந்த மண்ணில் பேரோடு பெருமையோடு நாங்கள் வாழ்வோம், வள்ளுவரை வழிகாட்டியாக என்பதன் அடையாளமாக திருவள்ளுவருக்கு மலர் தூவி வழிபடுமாறு வேண்டிக் செயற்கரிய செயல்களை மிகச் சிரமமின்றி மிக எளிதாக செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டம் என்று ஐந்து தரத்தை அழகாக உணர்ந்தவர்கள் இருப்பார்கள். அருளின்படி வாழ்வேண்டிய முறைப்படுகின்ற இல்வாழ்வை சிறப்புடன் நடத்தி நல்ல மக்களை அறிவறிந்த பண்புடைய வழிபடுத்தாத பண்புடைய மக்களை பெற்று பேரோடு பெருமையோடு வாழ்வர்கள் இருப்பார்கள். எந்தெந்த துறையில் ஈடுபட்டிருந்தால் அந்த துறையில் புத்தகத்தை இவரைக்கோ அந்த பணியை வேறு எவராலும் செய்ய முடியாது என்ற வரலாற்றை அதுபோல் எல்லா நிலைகளிலும் ஒருமையில் ஐக்கியவர்கள் இருப்பார்கள். இனியவே ஒருவர்கள் இருப்பார்கள். அடக்கம் ஒருமையில் அமைப்போம் அடக்கம் இருப்பார்கள். ஒழுக்கத்தை உயராதவர்கள் இருப்பார்கள். இப்படி நல்ல பண்புகளை எல்லாம் உறைவிடமாகவும் ஆற்ற உடையவர்களாகவும் ஒழிக்கிற வாய்ந்தவர்களாகவும் அன்பற்றவர்களாகவும் நாம் வாழ வேண்டும். பிறரை வாழ வேண்டும். நாம் வாழ வேண்டும். பிற வாழ்வுக்கு நாம் தடையாக இருக்கக்கூடாது. வாழ விடைந்து வாழ விடைந்து பார்வை இந்த மூன்று தான் மக்கள் நம்மால் எங்களுக்கு பிறகு நல்லுதவிகளை செய்து வருக வேண்டும். ஊழலை போல பயன்படம் போல வலுவரம் போல உரையிலாம் வழங்கி அவர்களுக்கு வேறு பெருமை வெற்றி வாழ வேண்டும் என்று தமிழ்வார். இந்த பெருமக்கள் இவ்விடம் அமைந்திருக்கிற நல்ல பண்புகள் எல்லாம் இந்த மணமக்களுக்கு வாய்க்கப்படுவதாக. ஆகவே நான் அவர்கள் சான்றோர் எழுந்து நின்று சான்றோர் வாழ்க சான்றோர்கள் வாழ்க என்று சொல்வார்கள். நீங்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் வாழ வேண்டும் சொல்லுங்கள். சேர்த்த இதை மனிதரை வெறுக்காதீர்கள். வேண்டும் என நினைத்த இதை வீணாக நினைக்காதீர்கள். உயிரே உன்னை உன்னை எந்தன் பாட்டை துணையாக ஏற்கின்றேன் இனிமேல் புயல் வெயில் மழை அலை சொலை இவை ஒன்றாக கடப்போமே. உன்னை தாண்டி எதையும் என்னால் யோசனை செய்ய முடியாதே முடியாதே. வானவில்லாக அவள் வண்ணம் ஏழாக அந்த வானவீடாக மாறாதோ மாறாதோ ஜோடி. பெற்றோர் வாழ்க பெருந்தனை வாழ்க பெற்றோர் வாழ்க பெருந்தனை வாழ்க. நீங்க நாலு பேரும் உயிரே வாழ்க உணர்வே வாழ்க உயிரே வாழ்க உணர்வே வாழ்க உயிரே வாழ்க உணர்வே என்று போல் இருக்கும் என்று நிலையில் வாழ்க. இந்த திருமணத்தின் அடையாளமாக திருக்கூட்டு நிகழ்ச்சி பெற்றது. இந்த திருநாள் இங்கே இருக்கிறது. இயற்கை காட்டுது, அங்கிருந்தே வாழ்க்கலாம், எங்கிருந்து வாழ்க்கலாம். மங்களம் என்ப மறைமாட்சி மற்றது நன்கலம் நன்மத்திற்கு. மங்களம் என்ப மறைமாட்சி மற்றது நன்கலம் நன்மத்திற்கு. மங்களம் என்ப மறைமாட்சி மற்றது நன்கலம் நன்மத்திற்கு. நான்கு தாய்மாரி கொண்டு மாறுகிறோம்.
ஒன்று ஒன்றுதல் இணைதல் கூடி வாழ்தல் என்ற அனைத்தையும் அந்த ஒன்று நமக்கு நிறைவேற்றிருக்கிறது. மாண்புமிகு பெருமக்களே, வலது பக்கம் ஆண் இடது பக்கம் பெண் என்றெல்லாம் வேறுபாடுகள் கொண்டிருக்கிறோம். இசையும் ஒன்றுமல்ல, எல்லாரும் ஒன்று, எல்லா திசையும் ஒன்று, எல்லா மண்ணும் ஒன்று. அதிலே ஏற்றதானி இல்லை. அதனை இடமாற்றி அமர்ந்து கொள்ளுமாறு கண்டுகிறேன். உங்கள் வீடு என் வீடு, என் வீடு உங்கள் வீடு, ரெண்டு வீடு சேர்ந்துதான் நானாக இருந்தவர்கள் நாமாக இருக்கிறோம். இது நம்மாக. ஆகவே அந்த உணர்வோடு நீங்கள் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்கிறோம். திருவள்ளுவர் நமக்கு வகை வகையான நெறிமுறைகளை வகுத்து தந்திருக்கிறார். அந்த நெறிமுறையை நீங்கள் போற்றி வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன். திருவிளக்கு ஏற்ற இலக்கு உண்டு. அதை இயற்கையிலேயே நம்முடைய முன்னோர்கள் செய்துவிட்டார்கள். ஆகவே நிறைவாக உங்களை நான் சொல்வதை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய வேண்டுகிறேன். அதை எல்லாரும் சொல்வதனாலே சுத்தம் இல்லை, எல்லாருக்கும் என்னுடையதான். இயல்பினால் இயல்பாழ்க்கை வாழ்வோம், ஏறுவோம், வீடு நடை போடுவோம், அறிவறிந்த நண்பர்கள் பேர் பெற்று வாழ்வோம், அன்பை அகற்றுப்பாய் கொள்வோம், உலகத்தோடு ஒற்ற ஒழுங்குவோம், சுற்றத்தால் சுற்றப்பட வாழ்வோம், உடுவதெல்லாம் உயர்வே விடுவோம், அருமை செயல்களை ஆற்றுவோம், அதனை செய்ய வேண்டிய முறைப்படி செய்வோம். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்வோம், குற்றம் எவனாய் குடி செய்து வாழ்வோம், வள்ளுவரை நிற்போம், வாங்குகள் பெறுவோம் என்று மனமாற வாழ்கிறேன். மணமக்கள் மங்கையை பாவம் என்ற மாண்பு நன்று வாழி, பொங்கிய புதுமை வாழ்வு அன்ப வாழி, தங்கிய நேர்மை நல்கி கரடியோர் கூட நாடும் மங்களம் எய்தி வாடி, மலையரம் போற்றி வாடி, பூவர புரிய நன்றார் பொன்பகடந்த செல்வி ஆவணத்திலும் பார்ப்பது கவிதைக்கு நம்பிக்கை என்பர், ஆவண திகழ்ந்து வாடி, மண்டலை செய்து வாடி, ஆவண சுமைக்கு வாடி, அறமெல்லாம் ஓய்வு வாடி என்று உங்களை வாழ்த்துவதோடு வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியை தொடங்க வேண்டும், உள்ளுவது உயர்வு வேண்டும், உடையெல்லாம் செய்ய வேண்டும், எள்ளுவது தவிர்க்க வேண்டும், ஏதெல்லாம் கொடுக்க வேண்டும், கொள்ளுவது அறவாய் வேண்டும், உடைவளம் வேண்டும் வேண்டும் புரிய வேண்டும். இந்த முன்னை அமர்ந்திருக்கிறார்களே இந்த இசைவாத்தியக்காரர்கள், அவர்கள் மண்ணையும் பேச வைப்பார்கள், கல்லையும் பேச வைப்பார்கள், குடத்தையும் பேச வைப்பார்கள், தோலையும் பேச வைப்பார்கள். எல்லாம் ஒத்து இசைத்து இந்த இசை என்ற நிலை இருக்கிறது. இசை என்றால் பாட்டு மட்டுமல்ல, புகழுமா. ஆகவே நாம் வசையோடைய இசை பெருக்கி அவர்களின் கூட்டு புணர்வோடு போது நாமும் அந்த இசையால் மனமிட்டு இந்த நீர் உலகில் நிலைக்க போனோம் என்று வாழ்ந்து பெற்றோருக்கு, உற்றாருக்கு, ஊருக்கு, நாட்டுக்கு நல்ல பிள்ளையா நம்மின் சமூகங்கள் அறிவுடமை மாநிலத்து மத்தியலாம் என்று. ஆகவே உலகத்து பிள்ளைகளா உலகத்துக்கு நலன் செய்யப்பட நீங்கள் நீர் வாழ வேண்டும். அறிவு சார்பு வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க்கை வணக்கம். மாற்றுவதை இந்த பூவை கொடுக்கவில்லை, கப்புடி நினைக்காய். இந்த மணமக்கள் உங்களை தேடி வருகிறார்கள். அங்கே நீங்கள் அவர்களை வாழ்த்துமாறு வேண்டிக் கொள்கிறேன். வந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் வாழ்வில் முதல் முறை இந்த தமிழ் மகானுடைய திருமணத்தை பார்த்து நானும் நிறைய கற்றுக் கொண்டிருக்கிறேன், நீங்களும் கற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று நம்புகிறேன். மணமக்களை வாழ்த்த வந்தமைக்கு தாய்மாமன் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வாழ்க என்று பாடிய இந்த தமிழருக்கு தாய்மாமனால் இந்த மலர் மாலையை நான் அவருக்கு அணிந்து வாழ்க்கையோடு வயசில்லை எனக்கு நடத்தி கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்து அவருடைய ஆசி பெறுகிறேன். உங்கள் முன்னால் உங்களில் ஒருவனாக வாழ்க வளமுடன், வாழ்க வளமக்கள், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம். தஞ்சாவூர் தவுல சொல்லு கோதண்டம், மாயவரம் பிபி சொல்லு அகிலாண்டம், காரக்குடி சமையல் சொல்லு சித்தப்பு, இங்கே கல
கலர் கலரா எரியணுமே மத்தாப்பு. தாய் மாம சீர்வரிச தங்கமாக வந்தாச்சு. பங்காளிக பகையெல்லாம் பத்திரிகையில் போயாச்சு. சொந்தமெல்லாம் சொக்கி போகுது. கைப்பிடிக்கும் ஆளோட நான் போறேன். என் பேச்சு தொடக்கி கண்ணு கொட்டி நீ வரியா? மஞ்ச தந்த மாமனோட நான் போறேன். தினம் அரைச்சு தேய்க்க அம்மிக்கல்ல நீ வரியா? அன்னாட சோறு தந்த அடுப்படியே போய் வரவா? சீமந்த காலத்துல நாம சந்திப்போம் போய் வரவா? கல்யாணம் கல்யாணம் ராணி வீட்டு கல்யாணம் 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 சீதா கல்யாணம் வைபோகமே ராம கல்யாணம் வைபோகமே சீதா
மால டம் டம் மஞ்சள டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் புத்திக டம் டம் மால டம் டம் மஞ்சள டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் புத்திக டம் டம் மனசோ இப்போ தந்தி அடிக்குது மாமன் அடிக்கும் மத்தள டம் டம் மத்தள டம் டம் மத்தள டம் டம் ஓங்கி தட்டிக்கும் ஒத்திக டம் டம் நீயும் வந்தா நல்ல நேரம் சட்டென ஆரம்பமாகுமே உன்னை கை பிடிச்சா இந்த நாள் பண்டிகை தெரிய சேருமே அசஞ்சா வந்து நித்திர கெடுக்கும் சித்தன்ன கோயில சித்திரமே நினப்பா வந்து சக்கர சுத்துற அத்தர கொண்டு நடத்துனவே வாழ செழிக்க வாக்கு பலிக்க வாங்கும் சந்தனம் வாசம் குழைக்க கேட்டு கிழிக்க கூட்டம் குதிக்க நெஞ்சம் ரெண்டும் பட்டன ஒட்டிக்க மால டம் டம் மஞ்சர டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் ஒற்றிக டம் டம் மால டம் டம் மஞ்சர டம் டம் மாத்து அடிக்க மங்கள டம் டம் ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் ஒற்றிக டம் டம் கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு பாருங்கடி பொண்ண பாருங்கடி வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுர மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க தை மாசம் வந்துருச்சு கால நேரம் சென்றுருச்சு ஜோடி ஒன்னா ஆயிருச்சு மேல சத்தம் கேட்டுருச்சு மேகம் கருத்துருச்சு மாறி மழை பெஞ்சிருச்சு மண்ணில் மணம் ஏறிடுச்சு மஞ்சள் நேரம் கூடிருச்சு தந்தர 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 தந்தானே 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 இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுர மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு உன்னோட நான் சிறருது பலிச்சாச்சு விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு என் நெஞ்சில் ஆனந்த
ஒரு குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும். என்னோட நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும். வீடு திரும்ப இல்ல பாச தோற கையில மஞ்சள் மோகம் சிரிச்சா அது போதும். தந்தர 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 தந்தான நானம் நானே தந்தர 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 தந்தான நானம் நானே. இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிகைப்பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்குமப்பூ மயக்க. தை மாசம் வந்துருச்சு கால நேரம் சென்றுருச்சு ஜோடி ஒன்னா ஆயிருச்சு மேல சத்தம் கேட்டுருச்சு மேகம் கருத்துருச்சு மாறி மழை பெஞ்சிருச்சு மண்ணில் மனம் ஏறிடுச்சு மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தர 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 தந்தான நானம் நானே தந்தர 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 தந்தான நானம் நானே தந்தர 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 தந்தான நானம் நானே தந்தர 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 தந்தான நானம் நானே. அத்த முத்த ஆதி ஆதி ஆதியே சுத்த சித்த சப்த நித்த ஜோதி ஜோதி ஜோதியே அஞ்சல் அஞ்சல் என்று வந்தேன் நெஞ்சம் வந்த குழகனே நஞ்ச நஞ்ச முந்த கண்ட மண்டு நின்ற அழகனே அழகனே. உன்னை போல ஒரு தர நான் பார்த்தது இல்ல ஓ உசுரம் பார்த்து வானங்கூட குறுகுமே இல்ல. உன்னை போல ஒரு தர நான் பார்த்தது இல்ல ஓ உசுரம் பார்த்து வானங்கூட குறுகுமே இல்ல. சாமி போல வந்தவனே கேட்க முன்னே தந்தவனே நான் வணங்கும் நல்லவனே நல்ல உள்ள கொண்டவனே ஒட்டு மொத்த சின்னத்துக்கோ சொந்தம் நீதானே. உன்னை போல ஒரு தர நான் பார்த்தது இல்ல ஓ உசுரம் பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. உன்னை போல ஒரு தர நான் பார்த்தது இல்ல ஓ உசுரம் பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ இல்லை இனி ஏதும் என்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே ஒரு வார்த்தையில் என்னை உருவாக்கினாய் உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்ததுதானே. உன்னை போல ஒரு தர நான் பார்த்தது இல்ல
ராஜா வீட்டுக்கு ராணு போல தேவத ஆஹா பொண்ணா வந்தாளா அடி ஆசை மாறி கொழுந்தே அத்த பெத்த மல்லிகையே மாமே மனசுக்குள்ள கப்பல் விடுங்க அட மீச முறுக்கு கெட்டு முந்தானால கட்டு கெட்டு முழுசா விடிஞ்ச பின்னும் காலில் கிடங்க அசத்து அசத்து அழகா அசத்து சமத்து சமத்து இவதான் சமத்து மிரட்டு மிரட்டு வெரசா மிரட்டு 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 முழுசா மிரட்டு பட்ட புடவை பக்கம் சரியா அடடா குட்டா நிக்க வெட்டி வருமே கல்யாணம் கல்யாணம் சொர்க்கத்தில கல்யாணம் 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 சூப்பரான கல்யாணம் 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 சொர்க்கத்தில கல்யாணம் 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 சூப்பரான கல்யாணம் அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சுக்குள்ளே மழையடிக்கும் அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சுக்குள்ளே மழையடிக்கும் உன்னோடு நானும் வாழ உன்னோடு நானும் சாக உன்மடி சாயவா உன்மடி சாயவா சாய்ந்தேனே நானும் மெல்ல நீதானின் மன்னவா நீதானின் மன்னவா உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்தே வாசம் பிறந்ததோ தீர்வை துளிகளும் தீர்த்தம் போல என் மேலே படுகையில் பாவம் அழியுதோ இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உயிரிலே இரவில் தேயும் நிலவிலே நாம் சேர்ந்து வாழ்வோம் அருகிலே அடி உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் நிறை
அடிக்கும். என் அன்பே ஒரு முறை நீ ரசித்தால் என்னுள்ளே ஏதோ புது மயக்கம். நீ இரவல் உயிரா இரவின் வெயிலா மழையின் வாசம் நீடி. நீ கவிதை மொழியா கவிஞன் வழியா உயிரின் சுவாசம் நீடி. உன்னோடு நானும் வாழ உன்னோடு நானும் சாக உம்மடி சாயவா உம்மடி சாயவா. உன் பார்வை என்னை கொள்ள சாய்ந்தேனே நானும் நல்ல நீதானின் மன்னவா நீதானின் மன்னவா. அடியே வன பாத்திட பாத்திட நான் கொலஞ்சேனே. அழகா இந்த அரடி ஆம்பளையும் விளைஞ்சேனே. பொழுதும் வாசனா செய்ய கூட்டுதே. அடங்கா மத யானைய போல் என தாக்குதே. உசுரே ஓர பார்வை சக்கரத்தை நெஞ்சுக்குள்ள சுத்த விடுதே. அடியே வன பாத்திட பாத்திட நான் கொலஞ்சேனே. விளைஞ்சேனே. எதுக்கு என நீ பொறையேற ஓட்டுற சுருக்கு கயிறு விழியால மாத்துற. முன்னழகில் நீதான் முறுக்கேற ஜாட காட்டுற. ஒத்த நொடி கூட ஒதுங்காம தீய மூட்டுற. எங்கோ ஏதோ நீயாத உன் நினைப்பு பெய்யாத புடிச்சே புடிச்சே நெஞ்சில் ஆணி அடிச்சே. அடியே வன பாத்திட பாத்திட நான் கொலஞ்சேனே. நினைச்சா திமிராகி போகிறேன். விளக்கு திரினா விடி வெள்ளி ஆகுறேன். எத்தனையோ வார்த்தை தெரிஞ்சாலும் வாய மூடுறேன். ஒத்த பழமோல அது போல நானும் ஆடுறேன். சித்தத்துல நோயாக மொத்தத்துல தாயாக கிடைச்ச கிடைச்ச என்ன எண்ணி கலைச்ச. அடியே உன்னை பாத்திட பாத்திட நான் கொலஞ்சேனே. இந்த அரடி ஆம்பளையும் விளைஞ்சேனே. பொழுதும் வாசனை ஆசைய கூட்டுதே. அடங்காமத யானைய போல் என்னை தாக்குதே. உசுரே ஓர பார்வை சக்கரத்தை நெஞ்சுக்குள்ள சுத்த விடுதே.
علمتي أبي وندا علمتي حبيبو علمتي حبيب وندا له علمتي حبيبو علمتي حبيبو हलवा ई बलु बबिदा दे ई बलु बबिदा हलवा ई बलु बबिदा दे ए बता दे हलवा ई बलु बबिदा दे ई बलु बबिदा हलवा ई बलु बबिदा दे ए बता दे होली होली பக்கத்துல சிரிக்கும் ரங்கோலி ஜாலி ஜாலி பக்கத்துல மயங்குற டோலி गाली गाली मुकतल अबनुंदा गाली जाली जाली हड़कोली علمتي حبيبو علمتي حبيب وندا له علمتي حبيبو علمتي أبي وندا علمتي حبيبو علمتي حبيب وندا له علمتي حبيبو علمتي حبيبو இவ யாரோ சொக்கா பச்சானே என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே லவ் பச்சானே இவ யாரோ கிக்கா பச்சானே என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா பச்சானே அந்த சாலையோரம் ஒரு மாலை நேரம் மங்கும் இரவின் ஒளியினிலே நீயும் நானும் இரு கைகள் கோர்த்து பெண்ணே நடந்து போகையிலே என்னை தள்ளி விட்டு நீ நடந்தால் என் நெஞ்சில் இனம் புரியாத பயம் எந்தன் கைகளை பிடித்துக் கொண்டால் அடி என்னுள் தோன்றும் கோடி சுகம் உந்தன்
அசைந்தால் அசையும்